செஞ்சுங்க. பசங்கள அத ஆக்டிவிட்டி கொடுத்தா மட்டும் வந்து வாங்கி போயிடுறானுங்க. இங்கே மட்டும் எங்கேயோ கொடுக்குறேனேக்கா. ஏன்னா யூடியூப்ல ஓப்பன் பண்ணியிருக்கேன்ல, அதை பார்த்து நிறையா பேர் வராங்க. இப்போ இதில் என்னென்னா அந்த பேஸ்ட் ஆஃப் அதை என்னமோ சொல்கிறானுங்களே, அதா சுண்ணாம்பு மாதிரி இருக்கு, அதில் இது பண்ணதா? ஓகே, யூடியூப்ல போயிட்டு இருக்கு. என்ன போட்டிருக்கேன்னா அந்த ஊத்துறத கேட்குறேன். ஓகே, ரெட் கலர் வந்துச்சு.